Welcome to Subas. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பர்மா டிஷ் அத்தோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடலையும் பொட்டுக்கடலையும் சம அளவாக எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அத்தோவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்மளோட பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மிக்சர் ஜாரில் தட்டு வடைக்கான இதை சேர்த்துடலாம். நான் கடலைப்பருப்பு ஒரு 3/4 போட்டிருக்கேன். இது 2 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருக்கேன். 4 பல்லு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். லைட்டாக உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. மீதி கடலைப்பருப்பு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதோட 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து கொஞ்சம் தண்ணி போல் நம்ம கலக்கி வச்சிடலாம். அப்போ தான் நம்மளோட தட்டு வடை மொறுமொறுப்பாக வரும். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம தட்டு வடையை ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துடலாம். திருப்பி போட்டு எடுத்துடுங்க. நம்மளோட தட்டு வடையும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா நுணுக்கிக்கலாம். நான் நூடுல்ஸ் 4 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். பாக்கெட்டில் எத்தனை நிமிஷம் போட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ எக் பேஜோ செஞ்சிடலாம். இது ஏற்கனவே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். மேலே ஐகார்டில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். நூடுல்ஸும் ரெடி ஆகிடுச்சு. ஜில்லுன்ற வாட்டரை ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுருங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி அத்தோ செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட எண்ணெயும் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச பவுட்ரு, அதுக்கப்புறம் புளி தண்ணி, அதுக்கப்புறம் ஃப்ரைடு ஆனியன், அதுக்கப்புறம் நம்ம தட்டு வடையை நுணுக்கி வச்சது, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், மல்லிக்கீரை, ஒரு புடி முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் உப்பு தண்ணி. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. அதில் நூடுல்ஸ் போட்டுக்கோங்க, முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க, வெங்காயம், மல்லிக்கீரை சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச பவுடரை 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு, வறுத்த பூண்டு, அது எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி, இது உங்கள் புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைடு ஆனியன் இதை சேர்த்து, அதுக்கப்புறம் நம்ம தட்டு வடையை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நம்ம அத்தோ சாப்பிடக்குள்ளே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த புளி தண்ணி, உப்பு தண்ணினா எல்லா சைடும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பர்மாவில் ஃபேமஸாக இருக்கும். ஆனால் நம்ம சென்னையில் ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டுனா அது அத்தோ தான். பாருங்கள், நம்மளோட அத்தோ நல்லா ரெடி ஆயிடுச்சு. மேலே லைட்டாக ஃப்ரைடு ஆனியன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பேஜோ வச்சிடலாம். மேலே லைட்டாக கொஞ்சம் ஃப்ரைடு ஆனியன் போட்டு சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்மளுடைய அத்தோ பேஜோ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பண்ணுங்க. Thanks for watching.